நெஞ்சில் மஞ்சள் தேச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசத்தாயே உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மறுபடியும் பாத்தீங்கன்னா பிரிஷிக்கு வந்துட்டு அவங்க ஸ்கூல்ல குக்கிங் லெசன் இருக்கு. அதனால அவங்க வந்து இன்னைக்கு குக்கீஸும் கெபாப்ஸும் வந்து பண்ண போறாங்க. ஸோ அதை அவங்க எப்படி பண்றாங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குக்கீஸுக்கு வேணுங்கிற இன்கிரீடியன்ஸ் ஓகே பட்டர், சுகர், செல்ஃப் ரைசிங் ஃப்ளவர் அண்ட் சாக்லேட் சிப்ஸ் அண்ட் ஒரு முட்டை. பட்டர் வந்து இங்கே 75 grams பட்டர்னு சொல்லியிருக்காங்க. பர்ஃபெக்ட். ஸோ 75 grams of butter. வெரி குட். ஐசிங் சுகர் எடுத்துருக்கோம் இன்னைக்கு. 60 grams of sugar போட்டாச்சு. 90 grams of self rising flour சொல்லியிருக்காங்க. Perfect. So 90 grams of self rising flour எடுத்துருக்காங்க. So now we are going to add eggs into the mixture. Do it. Yeah. உங்க அம்மா இங்கிலீஷ் கறி ஆயிட்டாலாமா? எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறாங்க. தோரா இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுகர், பட்டர், அதுக்கப்புறம் எக் போட்டு நல்லா விஸ்க் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். 90 grams of self rising flour போடுறீங்க. நெக்ஸ்ட் வந்து 50 grams சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டு ஒரு ஸ்டிர் கொடுத்துருங்க நல்லா. Mix it, baby. I think so. That should be fine. Fine then. Okay. So Prishi குட்டி எல்லாம் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவனை ஓப்பன் பண்ணுங்க. ப்ரீஹீட் ஆன அவனை சூடாக இருக்குல்ல, எடுத்து வைங்க பத்திரமா. 12 minutes கழிச்சு பார்க்கலாம். டைமர் போடுங்க. பாப்பா இப்போ பண்ண குக்கீஸை வந்து குவிக்காக ரீகேப் பண்ணுங்க. Okay, first of all you put butter, then after you put icing sugar, then after we put an egg in it. Okay, after you mix that, you put self-rising flour in it. Yeah. Alright, pinch of salt and then clear chip cookies. Yes. வாவ், சூப்பராக கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்க. சூப்பராக. ஓகே ஓகே. ரெண்டு கையில் பிடிக்கணும். ரெண்டு கையில் பிடிச்சி எடுக்கணும் எப்போவுமே. வந்து கெபாப்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னென்ன எடுத்து வச்சுருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க ப்ளீஸ். ஃபஸ்ட்டு என்ன எடுத்து வச்சுருக்கீங்க? Chicken breast. Yeah. Mushrooms. Yeah. Bell pepper. Yes. Half. And then after onion. Okay. So you're going to cut these, right? Yes. Okay. ஸோ இதை நம்ம ஸ்கியூவர்ஸில் குத்த போகிறோம். ஸோ அதனால் பெருசு பெருசாக கட் பண்ண போகிறீங்க, அப்படி தானே? Yeah. Good. Do it. Okay. And then you have to cut into 1, 2, maybe 3 partitions. And do the same thing here and then you need to take the layers. பார்த்துப்பா கையே அது வழுக்கும். இந்த ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே வேற போர்டு கொடுப்பாங்க. ஆமாம் ஆமாம். Then give me like a wooden board. பார்த்து கை. ஆமாம் வைங்க. நெக்ஸ்ட் வாங்க. ஆமாம் தங்கம் இருங்க, இங்கே வாங்க. பெருசு போட்டேன்னா சிக்கன் வேகாது. அங்கே வை. அப்படிதான் அப்படிதான். ஏய் அவ்வளோ பெருசு பண்ணாத. திக்கா இருக்கிறதுனா கொஞ்சம் சின்ன சின்னதாக விட்டு. சைஸ் வந்து திக்கா இருக்குல்ல. கபாபுக்கு வந்துட்டு மிக்சிங் வந்துட்டு என்னென்ன பண்ணியிருக்கேன்னா இந்த பவுடரா, இந்த பவுடர் தான் மேக் பண்ணியிருக்கேன். ஓகே ஓகே. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர், ஜீரா பவுடர், தென் garlic powder, garlic powder, thyme, parsley, அப்புறம் மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் அதான். டர்மரிக், தென் சால்ட், பெப்பர், cumin powder. Okay. There's so many ingredients. Okay, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதாவது கெபாப் சீசனிங் வந்து ஹோம்மேட் கெபாப் சீசனிங் ரெடி பண்ணிருக்கீங்க. கெபாப் சீசனிங் மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? Almost. Okay, இப்போ mix it. Should I just use my hands? Just mix it well. No, this will be fine. எடுத்து வைடா. ஆனியன்ஸ் அண்ட் பெல் பெப்பர்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சுட்டு நம்ம குக்கீஸை ட்ரை பண்ணி பார்க்கலாமா? எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெரி நைஸ். Yes. ஓகே. ஸோ இந்த பக்கம் பாருங்க, சைடில் இவங்க என்ன பண்ணுறாங்க? இவனுக்கு எப்போ பேக் பண்ணி எப்போ சாப்பிட்றது பசி உயிர் போகுது. வந்து போங்க இந்த பக்கம்.
சும்மா வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ஓகே பார்த்து கரெக்டாக பார்த்து இது பண்ணணும். ஓகே பிடிக்கிற மாதிரி கை வச்சுக்க. என்ன பிரிஷி முடிச்சாச்சா? ஓ வாவ் சூப்பர். ஓகே ஸோ இப்போ ஏர் ஃப்ரையர் எடுங்க, உள்ளே வைக்கலாம். க்ளோஸ் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க. 15 மினிட்ஸ் grill பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான கபாப் ரெடி ஆயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுவோம். தேங்க்யூ, பாய்.